गाइस, दिस इज नेहा आनंद. वेलकम बैक टू अनदर वीडियो. सो इन वीडियो ना फर्स्ट टाइम ला सूटा उकें रीसन पाती इनको लास्ट डे ना स्टूडेंटा लास्ट डे इन पाती ड्रेस वन कोर्ट्क प्राक्टी जूनियर पड़ेपा पटक बिकॉज इनमें ना कालेजो अलूमी इनके वीडियो पाटे इन टाइम सो नहीं पाक पोस्ट ऐ मीन वीडियो ना अपलोड पड़क बट वीडियो डेलीवर आगे इन टाइम ना वो इन एक्साम एल्तीटे कड़स एक्साम एक्साम मुझद सेमस्टर मुड़ी कालेज लाइफ मुड़ी मुड़ी सो इनकी ड्रेसोड ना वो और नीशय पड़े ना पे वन कमेंट कट्टी ला पड़ना अद्कान विषय एना रिक्वयमेंट प्सिजर केटें सो अदा ना इनकीसपो वीडियो सो ला डिग्री वन पढ़ आसपी अंबिशन अब नहीं रे विषय फर्स्ट चूस पड़ोनी वो हानर्स पड़ीमा इले वन नार्मल हानर्स इलाम पड़ी अब चूस पड़ी सो हानर्स अब एलबि अब पाती हानर्स वन सिक्सटी पेपर्स इतना हानर्स इलाम वो एलएलबिया सो अना फार्टि फैपर्स इतमारी सो इत वन और मेन डिफ्रेंस एलएलबि एलएलबि हानर्स सो हानर्स वन एल कालेजुमें कड़ी क गवर्मेंट लॉ कालेज पाती स्कूल आफ एक्सलेंस हानर्स मतबड़ी कालेजस्ला वह पाती हानर्स एलएलबी अंड प्राइवेट कालेज पाती सब कालेजस्ला वन एलएलबी हानर्स मतबड़ी पाती एलएलबी ना युक्त एलएलबी हानर्स अंड एलएलबी कदना सपोज नहीं गवर्मेंट कालेज सैरण प्राइवेट कालेज सैरकूड़ा अब आंबिशन अद्कुक हानर्सा वे एलएलबी वाणा अब डिशन नहीं प्रिपेडे पड़ी आरमचन उमोवत वरीको पड़ी ओके बट आना ट्वेल्थ वह मार्क्स वो रोम मुख्य विषय नहीं गवर्मेंट कालेज वन हानर्स डिग्री एड़को अब विषयते वो इंटेंशन अब सो ऐडना हानर्स अब वन गवर्मेंट कालेज कम कष्ट बिकॉज अगर मार्क बेस पड़ी दाँ एल को अगर सीट्स लिमिट अगर सीट लिमिट्स वह एपी पाती नहीं नईटी होने वर्ष पाती नईटी पर्संटेज अब वो नो इतमी वर्ष वर्ष वन पर्संटेज मारिकटे सो अंटी पर्संटेज वा देन अत पाती कौनसिलिंग मारा वो सो इतना फिल पड़ी एबो एटी पर्संट एटी फैसेंटा वन वाई हानर्स डिग्री कवर्मेंट लॉ कालेजस् ला डिग्री हानर्सा वाणा हानर्स इतनी रोमेंसा इलामें सो अल सिक्सटी पेपर्स फार्टि फैपर्स मतबड़ी रेमेर वे मुड़ी पा एलिए अड्वकेट्सा इवेंगे हानर्स पड़ी अड्वकेट इवें हानर पड़ा अड्वकेट वो एलएलबी अड्वकेट अमेरमे कहेंगे बट इफ सपोज नहीं वो एलएलबी अड्वकेट एलएलबी हानर्स अड्वकेट और सेम कामटीशन सेम फील और कॉपरेट कंपनी को अगे वन हानर्स एलएलबी अंदर विषय पाक वाई सो ला कालेज वो नम्बर टू स्ट्रीमसा प्रा ला कालेज बिकॉज अगर फाइव इयर स्टूडेंट्स थ्री इयर स्टूडेंट्स सो थ्री इयर स्टूडेंट्स बेसिकली यार पाती यूजी मुड़े पीजी के पोस्ट ग्राजुट के वर्व सो यूजी स्टूडेंट्स यार पाती मुड़े डेरेक्टा वर्व फर्स्ट वो ट्वेल्थ मुड़च पसंग वन इप्ली ला कालेज अप्लिकेशन वांगे देन एलिजिबिलिटी क्राइटेरिया अब पाक सो बी एलएलबी कोर्स गवर्मेंट लॉ कॉलेज पड़ी पड़े पसंगोड़ एलिजिबिलिटी क्राइटेरिया पाती 45% अट्लीस्ट वो 45% असल्टा एड़ा ना वो 50% 60% निका कामटीशन पर कामटीशन एलिए 60% 65% 70% वा नहीं सीटी पिनाटे तल्कटे अब कौनसिलिंग वेट पड़ी तांगण सो कौनसिलिंग वह पाती सपोज इंजीं मदरी नहीं 45% वचरें सो नहीं अप्लिकेशन पड़ा बिकॉज नहीं एलिजिबिलिटी क्राइटेरिया को ऐसा 45% अप्ले पड़ेगा रेटा सो नहीं 45% वे अप्ले पड़े नया पे कामटीशन वर्वा 70% 75% 80% सो इवक पाको नेम वो अप्लिकेशन वन वेटिंग लिस्ट पे सो कौनसिलिंग सो उपलब्ध कालेज कदरी अप्लिकेशन पड़ी मदर लॉ कालेज कौनसिलिंग बड़ी वह पाती इपे वैसा पेटे सो कालेज सेट आो कामटीशन कैटगरी सेट आो उ मार्क कैटगरी अगे मे बी अब कोयमुत ला कालेजा एं ला कालेजा सो मार्क अब विषय वो अंदर मुख्यमंत्री उंग अप्लिकेशन सीक्रमा फिल आक
ஐ மீன் ஃபில் ஆகுறது இன் சென்ஸ் உங்களுக்கு அப்ளிகேஷன் டிக் மார்க் போட்டு அட்மிஷன் போகிறதுக்கு அதை சொல்ல வரேன். ஸோ 45% யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியை தவிர்த்து மித்தவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா 45% மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 40% கொடுத்துருக்காங்க. ஸோ 40% வந்துட்டு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. ஓகே, தென் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் கோர்ஸ் படிக்கிறாங்களே, ஸோ அவங்களுக்கு என்ன க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா சேம் அதே க்ரைட்டீரியா தான். நீங்கள் ஆல்ரெடி ஒரு டிகிரி முடிச்சுட்டு இப்போ லா டிகிரிக்கு வரீங்கன்னா நீங்களும் அதே நீங்கள் படித்த அந்த யூஜி டிகிரி இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்துட்டு ஓவராலாக நீங்கள் 45% மேலே மார்க் எடுத்துருக்கணும். சேம் அதே எஸ்டி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 40% இருக்கணும். அதே நான் முன்னாடி 5 இயர்ஸ் கோர்ஸுக்கு சொன்ன க்ரைட்டீரியா தான் 3 இயர்ஸ் கோர்ஸ்க்கும். ஸோ உங்ககிட்ட தேவையான மார்க்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம் தாராளமாக. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் எல்லா காலேஜ்லையும் அட்மிஷன் போகிற மாதிரி அப்ளிகேஷன் வாங்கினா அட்மிஷன் போடணும். ஸோ அப்ளிகேஷன் வாங்குறதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ஸ்லேயே இப்போ எல்லா காலேஜஸ்மே ஓப்பன் பண்ணிட்டாங்க அட்மிஷனுக்கு, அப்படி இல்லாடி நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் காஸ்ட் பற்றி பார்க்கலாம். ஸோ பிஎல்எல்பி உங்களோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபி அப்ளிகேஷன் காஸ்ட். இன் கேஸ் ஆஃப் எஸ்சி ஆர் எஸ்டி கேண்டிடேட்ஸ் உங்களோட காஸ்ட் வந்து அப்ளிகேஷன் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபீஸ். இதே வந்துட்டு எல்எல்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபீஸ். ஸோ சேம் அதர் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி அண்ட் எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு 500 ரூபீஸ். ஸோ அப்படியே வந்துட்டு ஹாஃப் அமௌண்ட் குறைக்கிறாங்க. பொதுவாகவே எல்லா காலேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டா அண்ட் மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஸோ கவர்மெண்ட் காலேஜஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோட்டாவுக்கு எந்த பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க பார்க்கலாம். ஸோ 65% வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டா கையில் இருக்குது, தென் 35% வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கையில் இருக்குன்றத சொல்கிறாங்க. தென் அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த காலேஜஸில் எந்தெந்த சீட் ஐ மீன் இத்தனை சீட் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் எல்எல்பிக்கு வரலாம். ஸோ 3 இயர்ஸ் எல்எல்பியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை லா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 321 சீட்ஸ் இருக்குது, தென் மதுரா லா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 181 சீட்ஸ் இருக்குது, தென் ட்ரிச்சி லா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 200 சீட்ஸ் இருக்குது. இப்போ நான் சொல்லிக்கிட்டு எல்லாமே 3 இயர்ஸ் கோர்ஸ்க்குரியது. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி லா காலேஜஸில் 200 சீட்ஸ் இருக்குது, தென் செங்கல்பட்டு லா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 80 சீட்ஸ் இருக்குது, வெள்ளூர் லா காலேஜில் 80 சீட்ஸ், தென் தர்மபுரி லா காலேஜில் 80 சீட்ஸ், தென் ராமநாதபுரம் லா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் 80 சீட்ஸ், தென் திண்டிவனம் சரஸ்வதி லா காலேஜ் இருக்கு இல்லையா, ஓ இட்ஸ் ஆக்சுவலாக ப்ரைவேட் காலேஜ், ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 39. ஸோ 3 இயர்ஸ் கோர்ஸுக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 1541 சீட்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம 5 இயர்ஸ் கோர்ஸ்க்கு வரலாம். ஸோ பிஎல்வி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு எத்தனை சீட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சென்னை லா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 241 சீட்ஸ் இருக்குது, தென் மதுரை லா காலேஜில் 171 சீட்ஸ் இருக்குது, தென் ட்ரிச்சி லா காலேஜில் 160 சீட்ஸ், அண்ட் செங்கல்பட்டு லா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா 160 சீட்ஸ், தென் வெள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் கோர்ஸ் மாதிரியே வந்துட்டு இங்கேயும் ஐ மீன் 3 இயர்ஸ் கோர்ஸ் மாதிரியே அதே 80 சீட்ஸ் கொடுத்துருக்காங்க, தர்மபுரிலையும் அதே 80 சீட்ஸ், தென் ராமநாதபுரம்லையும் அதே 80 சீட்ஸ், தென் சரஸ்வதி லா காலேஜ்லாமே அண்ட் ப்ரைவேட் காலேஜ் தான் நான் சொன்னது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே 3 இயர்ஸ் கொடுத்துருக்க மாதிரி இங்கேயும் 5 இயர்ஸ்க்கும் 39 சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல் ஓவராக 5 இயர்ஸ் கோர்ஸ்க்கு எத்தனை சீட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1411 சீட்ஸ் இருக்குது. ஸோ கைஸ் இப்போ நான் சொன்ன சீட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்எல்பி அண்ட் எல்எல்பி வித்தவுட் ஹானர்ஸ்க்கு நான் சொன்ன சீட்ஸ். ஸோ இப்போ ஹானர்ஸ் கதைக்கு வரலாம். ஸோ ஹானர்ஸில் எத்தனை சீட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இன் லா இருக்குது இல்லையா சென்னையில், ஸோ அங்கே அந்த காலேஜில் மட்டும் தான் ஹானர்ஸ் இருக்குது கவர்மெண்ட் லா காலேஜஸ்லேயே. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்எல்பி ஹானர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ ஸ்ட்ரீம் வைஸாக போயிருக்காங்க நான் சொல்லலாம், பிஎல்எல்பி இருக்குது, பிகாம் எல்எல்பி இருக்குது, பிபிஏ இருக்குது, தென் பிசிஏ இருக்குது, அண்ட் பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ரைவேட் காலேஜஸில் இருக்குது, ஸோ அதில் வந்து பிஎஸ்சி இல்லை. ஸோ பிஎல்எல்பி ஹானர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 156 சீட்ஸ் இருக்குது, தென் பிகாம் எல்பி ஹானர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் 150 சீட்ஸ் இருக்குது, தென் பிபிஏக்கும் 156, பிசிஏக்கும் 156, ஸோ டோட்டலி 624 சீட்ஸ் இருக்குது ஹானர்ஸ்க்கு. ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா பிஎல்எல்பி ஹானர்ஸ், பிகாம் எல்பி ஹானர்ஸ், பிசிஎல்எல்பி ஹானர்ஸ் அண்ட் பிபிஎல்எல்பி ஹானர்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி ஸ்ட்ரீம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிகாம் எல்பி ஹானர்ஸ் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதில் 15% சீட் ஃபோ பிகாம் எல்பி ஹானர்ஸ்க்கு எவ்வளோ சீட் சொன்னேன், 156 சீட் சொன்னேன்னா, ஸோ அந்த 156ல 15% வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெசிடென்ட்ஸ் ஆஃப் இந்தியா கொடுக்குறாங்க. சப்போஸ் அந்த சீட் வந்துட்டு யாருமே கம்ப்ளீட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போனா அந்த சீட் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வரும். ஓகே கைஸ், ஸோ 5 இயர்ஸ் கோர்ஸ் அண்ட் 3 இயர்ஸ் கோர்ஸுக்கு அட்மிஷனுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குன்னு பார்த்தாச்சு. கிளாட்ன்ற ஒரு விஷயம் இருக்கே அந்த விஷயம் என்னத்துக்கு தான் யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணிக்க அதை செக் பண்ணிக்கோங்க, இதில் போட்டு குழப்பம் என்னென்னு நான் பார்த்துருக்கேன். அண்ட் கிளாட் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக 3 இயர்ஸ் கோர்ஸ்க்கு மட்டும் இல்லை, 5 இயர்ஸ் கோர்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாம் நமக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏன் அப்படின்றத அங்கே போய் செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு எதை பற்றி பேச போகிறேன்னா
லைக் ஃபர்ஸ்ட் நான் ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன் மென் அப்யூஸ்னு சொல்லிட்டு. லைக் எப்படி லாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உமனுக்கு ஃபேவராக இருக்குது, பசங்களுக்கு ஃபேவராக இல்லைன்னு சொல்லிட்டு, பட் அதை ராங்னு சொல்ல முடியாது, ரைட்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு வீடியோவை தான் நான் வந்துட்டு, பட் அந்த சர்க்கம்ஸ்டன்ஸை பார்க்கும் போது நான் பேசினது அந்த வீடியோவில் வந்துட்டு மென்னை வந்து கண்டிப்பாக அப்யூஸ் தான், மென்க்கு வந்து கண்டிப்பாக அப்யூஸ் தான் நடந்துட்டுருக்குன்னு சொல்லணும். லா வந்து பசங்களை கைவிட்டுருச்சுன்ற மாதிரி பேசியிருப்பேன் போன வீடியோவில். பட் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லா வந்துட்டு பசங்கள்லாம் கைவிடலை, பசங்களாம் கட்டி காத்துட்டு இருந்திருக்குன்னு சொல்ல போகிறேன். நான் வீடியோ போடுற இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் அனௌன்ஸ்மெண்ட் எதுவுமே வரல. ஸோ சப்போஸ் அப்ளிகேஷன் வர டைமில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்போ கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள், நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்ஸ் கீழே வைக்கிறேன். ஸோ ஹோப் யூ என்ஜாய் திஸ் வீடியோ. வீடியோஸில் விஷயம் இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தேவைப்படுறவங்க தெரிஞ்சவங்க இந்த விஷயம் ஏதாச்சும் தேவைப்படுறவங்க இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்க நினச்சிங்க மக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ டோன்ட் மிஸ் த வீடியோ டு வாட்ச். ஸோ கேர்ள்ஸ் யாராச்சும் லா படிக்கணுன்ற எண்ணத்தோடு இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஆல் தி பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் விஷஸ். தேங்க்யூ.